தமிழ்விட தூதிலிருந்து சில வரிகள். தலைவி தமிழிடம் வேண்டுதல். இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். வருந்தினன் மாழ்வெண்கணி தின்ற விளக்கணி ஆனேன், விறகக் கல்லானை தின்ற கரும்பானேன். நல்லவரை தேடு நிழல் சிந்தையில் தேம்பினேன், வெம்பணியாள் வாடிய செந்தாமரை ஒத்தேன். ஓடம் இசை வெள்ளம் புத்தூர் வெள்ளக் கொள்ளை கடந்தாய், எம்மாள் வெள்ளம் கடத்திவிட வேண்டாவோ. தள்ளன்று இட்ட சாக்கியரை வன் கழுவேற்றச் செய்தாய், சீரிட்ட வேளை அது செய்யாயோ. நீரிட்ட அங்கு அரும்பின் கூணொழித்தாய் அன்று வழுதிக்கு, மதன் செங்கரும்பின் கூணொழிக்கச் செய்யாயோ. அங்கம் ஒரு வெப்பு நோய் தீர்த்தாய் அவ்வேந்தற்கு, என் வெவ்விரக வெப்பு நோய் தீர்க்க விரும்பாயோ. இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். வழமை மிக்க தமிழே, மதுரை சொக்கநாதர்வாள் கொண்டுள்ள காதலால் மிகவும் வேதனைப்படும் நான். தமிழே, நீ துணையாக இருப்பதால் தான் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னை விட எனக்கு ஏதும் பெரிதில்லை. தேவர்கள் உண்ணும் அமிழ்தமே கிடைத்தாலும் அதனை நான் விரும்ப மாட்டேன். காமத்துயரால் வருந்தும் நான் யானை எனும் நோய் பற்றிய விளாங்கனி போல் உள்கூடு அற்று வருந்துகிறேன். காமம் எனும் மழையாகிய யானை தின்ற கரும்பு போல் ஆனேன். செழித்த அவரை கொடி பந்தலின் கீழ் இருப்போன் அறிவு தேய்வது போல நானும் காமத்தால் வாடுகின்றேன். கடும் பணியால் வாடிப்போகும் செந்தாமரை பூவைப் போல இருக்கின்றேன். கொல்லம்புத்தூருக்கு செல்ல ஆற்று வெள்ளத்தை கடக்க ஞானசம்பந்த பெருமான் உன்னை பாடினார். அவருக்கு உதவிய நீ நான் கடந்து போகவும் உதவி செய்ய மாட்டாயோ? மாறுபட்ட கருத்தினை உடைய சமணரை வெல்ல திருஞான சம்பந்தரை துணையாக கொண்டு கழுவேற்றினாய். என்னை காமநோயால் வாட்டும் மன்மதனை என்னுயிர் தமிழே, நீயும் அதை போன்று செய்யாயோ. உன் அருளால் கூன்பாண்டியனின் வளைந்த முதுகு நிமிர்த்தப்பட்டது. வளைந்த கரும்பு வில்லை வைத்துக் கொண்டு என்னை வாட்டும் மன்மதனின் வில்லை நிமிர்த்தி என் காமநோயை போக்க மாட்டாயா? தமிழே, உன்னை பாடியதால் பாண்டிய மன்னனுக்கு இருந்த கொடிய வெப்பு நோய் தீர்ந்தது. அதுபோல என்னை பிடித்துள்ள இந்த காமநோயை நீ தீர்த்து வைப்பது தவறாகுமோ? திருநாவுக்கரசரை கொள்ள சமணர்கள் பாலுடன் நஞ்சு கலந்து கொடுக்க அவர் உன்னை பாட நஞ்சும் அமுதமானதே. அதுபோல என்னை பிடித்துள்ள காமநோயையும் அமுதமாக்கி உதவி செய்ய மாட்டாயோ?